ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரமேஷ்டி கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெங்காய தக்காளிலாம் வாங்கியிருந்தேன், வெளியில் வந்து விற்றுது. உருளைக்கிழங்கு பாருங்கள், இவ்வளோ பெரிய உருளைக்கிழங்கு. 3 உருளைக்கிழங்கு 1 கிலோ. 3 உருளைக்கிழங்கு 1 கிலோவும் இல்லை, பெருசு பெருசாக இருக்குல்ல, அதனால் 1 கிலோ வரும். வெங்காயம் தக்காளியெல்லாம் வாங்கியிருந்தேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். பூண்டு எல்லாம் ஈர பூண்டாக இருக்கிறதுனால உதிரி பூண்டு எடுத்துகிட்டு வந்தாங்க, அதனால் உதிரி பூண்டாகவே வாங்கிட்டேன் நான். இது கொஞ்சம் அன்றைக்கி முழு பூண்டாக வாங்கினது எல்லாம் ஈரம், அதனால் உதிரி பூண்டாக வாங்கிட்டேன். சின்ன வெங்காயம் எல்லாம் இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் விலை கம்மியாக தான் இருக்குது. சின்ன வெங்காயம் பாருங்க, 1 கிலோ 25 ரூபா சின்ன வெங்காயம். அதே விலை தான் பெரிய வெங்காயமும், அதே விலை தான். 1 கிலோ 25 ரூபான்ட்டு 2 கிலோ பெரிய வெங்காயம் வாங்கினேன். எல்லாம் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி கவரில் எடுத்து வச்சா இதில் நம்ம வெங்காயம் சின்ன வெங்காயம்லாம் வச்சோம்னா கீழே விழுந்து போகுது ஓட்டையில். அதனால் இந்த மாதிரி கவரு அமேசானில் இருக்குது, வாங்கிக்கோங்க. இதில் எடுத்து வச்சோம்னா கீழே விழாமல் இருக்கும். அவ்வளோதான். அந்த மாதிரி கொட்டி ஜிப்பு போட்டோம்னா கீழே கொட்டாமல் இருக்கும். அப்படியே எடுத்து வச்சிடலாம். இந்த பழைய உருளைக்கிழங்கு கொஞ்சம் இருக்குது, அது கொஞ்சம் பொடிசாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் நமக்கு நிறைய உருளைக்கிழங்கு இருக்கும். இது பெருசுன்றதுனால 1 கிலோ தான், 3 அவ்வளோதான். இந்த பழைய உருளைக்கிழங்கு காலி ஆனதுக்கப்புறம் தான் புதுசு எடுக்கணும். கொட்டி வச்சு பூண்டு ஒரு கவரில் போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சின்ன வெங்காயம் ஒரு கவரில். இந்த உருளைக்கிழங்குலாம் கீழே விழாது, பெருசாக இருக்கிறதுனால கீழே விழாது. வெங்காயம் நம்ம பெரிய வெங்காயமும் ஒரு நேரம் சின்ன சைஸாக வாங்கிட்டோம்னா எல்லாம் கீழே விழுந்து போகுது. அதனால தான் கவரில் போட்டு அழகாக வச்சுட்டேன். 2 கிலோ வெங்காயன்றதுனால நிறையா இருக்குது. நான் அடிக்கடி இப்போ என் பிள்ளைங்களுக்கு வெங்காய சட்னி தான் பிடிக்கும். வெங்காயம் தக்காளி போட்டு இல்லை காரமாக சட்னி அரைச்சி கொடுத்தோம்னா எல்லாம் தொட்டுன்னு சாப்பிடுவாங்க இட்லிக்கு. அதனால் 2 கிலோ வெங்காயம் வாங்கிட்டேன். பூண்டு தனியாக இதெல்லாம் வச்சுட்டேன். அவ்வளோதான். எதுவும் இந்த மாதிரி வச்சோம்னா காற்று போயிட்டுருக்கும், இப்போ பொருளும் வீணாகாது, அழுகாமல் இருக்கும். மழை நேரத்தில் கூட வீணாகாமல் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கவர் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அவ்வளோதான். தக்காளி பாருங்கள், தக்காளி 2 கிலோ வாங்கியிருந்தேன். எல்லாம் இந்த கவரில் எடுத்து வச்சிடலாம். இந்த கவரில் ஆனால் வெஜிடபிள்ஸ்லாம் வச்சோம்னா வதங்கி போகுது. தக்காளி வைக்கலாம். தக்காளி வச்சோம்னா 1 வாரம் கூட வீணாக போகாமல் நல்லாவே இருக்குது. நம்ம வைக்கிற மாதிரியே இருக்குது தக்காளி. வெஜிடபிள்ஸ்லாம் அப்படியே வதங்கின மாதிரி ஆகி போகுது. இந்த ஓட்டை இருக்கிறதுனால ஓட்டையாக ஹோல்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க, ஓட்டை. அதனால் வெஜிடபிள்ஸ்லாம் வதங்கி போகுது. தக்காளி மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வச்சுக்கலாம். தக்காளி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வாங்கி அதில் அழகாக கொட்டி வச்சுக்கலாம் இந்த கவரில். எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வச்சுட்டோம்னா 1 வாரம் வரல கூட அப்படியே கெடாமல் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஸ்டவ்லாம் துடைச்சிடலாம். நம்ம சமைச்ச உடனே துடைச்சிட்டோம்னா நல்லா க்ளீனாக இருக்கும். எதுவும் பொங்கி வராமல் பார்த்து சமைக்கணும். சப்போஸ் பொங்கி வந்துட்டாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா துடைச்சிடலாம். சமைச்ச உடனே துடைச்சிட்டோம்னா நம்ம கிச்சன் க்ளீனாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வருவோம்னு போயிட்டோம்னா கிச்சன் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். அடுப்பெல்லாம் துடைச்சி விட்டுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டு போய் கொஞ்சம் நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கலாம். தொடச்சாச்சு. இந்த மாதிரி கையோடு இந்த வேலையை முடிச்சிட்டிங்கன்னா நமக்கு அடுத்த வேலை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி டைல்ஸ்லாம் கூட தொடச்சிருக்குங்க. அவ்வளோதான். மசாலா பொடியெல்லாம் பாட்டிலில் காலி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் கொட்டி வச்சிடலாம். கரம் மசாலா, ஒரு தடவை காலி ஆயிடுச்சுன்னா பாட்டிலில் உடனே விளக்கிட்டு தான் கொட்டுவேன். இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன்றதுனால இப்போ உடனே அப்படியே விளக்காம கொட்டிடுறேன். இது காலி ஆனதுக்கப்புறம் விளக்கிட்டு அப்புறம் பெரிய பாக்கெட் வாங்கினா கொட்டுவேன். இது சின்ன பாக்கெட்டுன்றதுனால அப்படியே கொட்டிடுறேன். இது சீக்கிரம் காலி ஆகிடும்ல, அதனால். அவ்வளோதான். கரம் மசாலா கொட்டியாச்சு. ரெட் சில்லி பவுடர் நான் கடையில் வாங்க மாட்டேன். தனி மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி, வீட்டில் இல்லை மிஷினில் அரைச்சிப்பேன். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் அரைப்போம் இல்லைங்களா வீட்டுக்கு. அப்போ எக்ஸ்ட்ரா வெறும் மிளகா வாங்கி தனி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுப்பேன். இப்போ போன தடவை மிளகா வாங்கும்போது மறந்துட்டேன். நான் மிளகாத்தூள் அரைக்க வாங்கும்போது இதுக்கு தனியாக மிளகாத்தூள் வாங்குறதுக்கு மறந்துட்டேன், மிளகா வாங்குறதுக்கு. அதனால் இப்போ அந்த மிளகாத்தூள் தீர்ற வரையிலும் கடையில் தான் வாங்கி வைப்பேன் நான். அந்த குழம்பு மிளகாத்தூள் காலி ஆனதுக்கப்புறம் தான் போய், ஏன்னா மிஷினுக்கு ஒரே தடவை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்குன்னு தனியாக போனோம்னா வேலைக்கு ஆகாது. மிளகு, குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் வீட்டில் அரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன். கடை மிளகாத்தூள் வாங்க மாட்டேன். அவசரத்துக்கு தேவைன்றதுனால இந்த ரெட் சில்லி பவுடர் தனி மிளகாத்தூள் மட்டும் வாங்கிக்கிறேன். அவசரத்துக்கு எதுக்காக தேவைப்படும் அப்படின்ட்டு. சால்ட், நான் எல்லாத்துக்குமே சால்ட்டு தான் யூஸ் பண்ணுவேன் சமையலுக்கு. கல் உப்பு எனக்கு அதெல்லாம் செட் ஆகலை. எல்லாத்துக்குமே சால்ட்டு தான் அளவாக போடுவேன். அதனால் டாட்டா சால்ட்டு தான் வாங்குவேன் நான் எப்போவுமே. எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போதே டாட்டா சால்ட்டு தான் வாங்குவாங்க. அதே மாதிரி நானும் வாங்குவேன். எல்லாத்துக்குமே எனக்கு டாட்டா சால், மாவு அரைச்சாலும் இட்லி மாவு அரைச்சாலும் சமையலுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு சால்ட்டு தான். அவ்வளோதான். பானி பூரி பாருங்க, எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சாயங்காலம் இதை வச்சு ஒரு ரெசிபி போடுறேன். இதுக்கு குழம்பு செய்வோம் இல்லைங்களா, அது எப்படி செய்யறதுன்னு சாயங்காலம் பசங்க வரும்போது செஞ்சு கொடுப்பேன். இப்போ வீடியோ எடுத்து போடுறேன். இந்த குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்ப்போம். நல்லா எடுத்து வச்சிடலாம். இந்த குழம்பு வைக்கும்போது பானிபூரிக்கு குழம்பு, அந்த மசாலா குழம்பு வைப்போம் இல்லைங்களா, பட்டாணி உருளைக்கிழங்குலாம் போட்டு அப்போ பார்ப்போம். வாங்க பானிபூரிக்கு அந்த மசாலா குழம்பு கிரேவி செய்வோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எல்லாம் நம்ம சேனலுக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பித்தவங்களுக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் எடுத்துங்க, அதில் ஆள் வரும், ஆள் எடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நான் தொடர்ந்து உங்களுக்கு குக்கிங் வீடியோ போடுறேன், பாருங்கள். கொஞ்சம் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க மசாலா குழம்பு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மசாலா குழம்புக்கு பச்சை பட்டாணி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். நான் காலையில் ஊற வச்சேன், இப்போ சாயந்தரம் செய்கிறேன், அதனால் காலையில் ஊற வச்சேன். நீங்கள் நைட்டை கூட ஊற வைக்கலாம். காலையில் செய்கிறீங்கன்னா நைட்டை கூட ஊற வைக்கலாம். நான் இப்போ காலையில் ஊற வச்சேன், இப்போ சாயந்தரம் செய்கிறேன். நல்லா ஊறி இருக்கு, கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வேக வச்சுக்கலாம், குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டுட்டு உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு பாருங்கள், தோலை வெட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி இந்த பச்சை பட்டாணியே போட்டுக்கலாம். கட் பண்ணிக்கலாம் இருங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு கட் பண்ணி பட்டாணியிலே போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் வரட்டும். நல்லா 4 விசில் வந்ததுக்கப்புறம் 4-5 விசில் கூட விடலாம். கொஞ்சம் நல்லா பட்டாணி குழையணும்ல, அதனால் 5 விசில் கூட வரலாம். 5 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். மூடி போட்டு மூடி பாருங்கள். பட்டாணி உருளைக்கிழங்குலாம் வந்துடுச்சு. 4 விசில் வந்துடுச்சு, 4-5 விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த குழம்புக்கு வதக்கி அரைக்கிறதுக்கு பாருங்கள், வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் அதை இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 1, இஞ்சி ஒரு சின்ன பீஸ் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலை வெட்டிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு முழு பூண்டில் பாதி பூண்டு எடுத்துக்கோங்க. நான் எவ்வளோ செய்யணும் அந்த அளவுக்கு திட்டமாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய செய்கிறீங்கன்னா கூட அதிகமாக போட்டுக்கலாம், தப்பு இல்லை. பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு வானல் சூடு பண்ணிக்கலாம் இருங்க. வானலில் எண்ணெய் ஊற்றிடலாம். லைட்டாக ஊற்றிக்கலாம், நிறையலாம் வேண்டாம். இது வதக்கி அரைக்க தான் போகிறோம். லைட்டாக ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூனுக்கு ஊற்றிக்கோங்க, போதும். இதில் ஒரு 2 சின்ன பீஸ் பட்டை, 2 சின்ன பீஸ், பெருசாக இருந்தால் 1 கூட போட்டுக்கோங்க, போதும். பட்டை, லவங்கம் ஒரு 4-5 லவங்கம், 4-5 இருக்குது லவங்கம். ஒரு ஏலக்காய் போதும். பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி 3 போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர வரையிலும் வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். நம்ம வதக்கி அரைச்சிட்டு திரும்பவும் வதக்க தான் போகிறோம். வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதில் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இதை பாருங்கள் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம் இருங்க.
குக்கர் விசில் வந்துடுச்சு பாருங்கள், 5 விசில் வந்துடுச்சு. பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. பட்டாணிலாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள் நல்லா மசிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு வேகட்டும். அப்படியே நம்ம கொஞ்சம் மேஷர் இருந்தாலும் போட்டு மேஷ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ மேஷர் இல்லை, அதனால் கரண்டியாலே கொஞ்சம் இப்படி மசிச்சு விட்டுக்கிறேன். கொஞ்சம் பட்டாணி 1-2 நிமிஷம் தான் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் போட்டு ரொம்ப மேஷ் பண்ணிக்க தேவையில்ல. அவ்வளோதான். நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், தாளித்து விட்டுடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க போதும், நிறையா வேண்டாம். ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. ரொம்ப எண்ணெய் சூடாகக்கூடாது. எண்ணெய் சூடாகிடுச்சு. அதில் 1 ஸ்பூனு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். நம்ம மசாலாலே 1 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். ஒரு ஸ்பூன். ஒரு ஸ்பூனுக்கு தனியாத்தூள். ஒரு 1/2 ஸ்பூனுக்கு கரம் மசாலா தூள் பொடி 1/2 ஸ்பூன். சாட் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது கண்டிப்பாக சாட் மசாலா போடணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா போட்டுக்கலாம். போட்டாச்சு. நான் தீஞ்சிட போதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது அதில் போட்டு வதக்கலாம். ரொம்ப தீய விட்டுறாதீங்க, இந்த பொடியெல்லாம் போட்டு ஒரு கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த தண்ணி அப்புறம் ஊற்றிக்கலாம். மிக்ஸி ஜார் கழுவி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் ஊற்றிக்கலாம். இதை வதக்கிக்கலாம் கொஞ்சம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும். இந்த பச்சை வாசனைலாம் போயிடும். பவுட்ரு மிளகாய் பொடியெலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். ஒரு 5 நிமிஷம் வதக்கினாவே நம்ம எண்ணெயில் தான் போட்டிருக்கோம், அதனால் ஒரு 5 நிமிஷம் வதக்கும். 5 நிமிஷம் வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம மிக்ஸி ஜார் கழுவி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க.
கலக்கி விட்டுட்டு நம்ம அந்த பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அதிலே ஊற்றிடலாம். இதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதில் இந்த அளவு கொஞ்சம் பட்டாணி 1 2 முழுசாக இருக்கட்டும். இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கூட தண்ணி ஊற்றிக்கலாம்னா கொஞ்சம், ஏன்னா இது கொஞ்சம் குழம்பு தண்ணி மாதிரி தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டும். இது நல்லா கொதிக்கணும். தட்டு போட்டு மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இதுக்குன்னு நம்ம சால்ட்டு போடல, இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையானாலும் சால்ட்டு போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். பத்தலைன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் கூட போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கலக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். பட்டாணி கிரேவி, கொத்தமல்லி தழை போட்டேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது வேலை முடிஞ்சிச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு வானல் வச்சுட்டு எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். பானிபூரி வறுத்துட்டு கொஞ்சம் கார்ன் சிப்ஸ் வறுத்துக்கலாம். பானிபூரி கொஞ்சம் கார்ன் சிப்ஸ் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. பானிபூரி போட்டு பொரிச்சிக்கலாம். பானிபூரி நம்ம வீட்டில் கூட ரெடி பண்ணிக்கலாம். மாவு பிசைஞ்சு நம்ம வீட்டில் கூட ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அவசரத்துக்கு கடையில் விற்கிறது வேணால் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பொரிட்டோம். கொஞ்சம் அப்படியே லைட்டாக செவந்தால் தான் வாசனையாக இருக்கும். போதும், எடுத்துடலாம். நல்லா எவ்வளோ அழகாக பபுள்ஸ் மாதிரி உப்பி வருது பாருங்கள். பொரிஞ்சிடுச்சு, எடுத்துடலாம். கொஞ்சம் கார்ன் சிப்ஸ் வறுத்துக்கலாம்.
கார்ன் சிப்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிது. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, பொரிச்சிக்கலாம். இதுக்கு போட்டு தான் ஆகணும், கார்ன் சிப்ஸ் போடணும், பொரி போடணும். பொரி இல்லை என்கிட்ட, அதனால் கார்ன் சிப்ஸு, பானிபூரி இதெல்லாம் போடுறேன். பானிபூரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மசாலா பானிபூரி, மசாலா பூரி. பூரியை உடச்சி போட்டுக்கலாம். பானிபூரி உடச்சி போட்டாச்சு பாருங்கள். இதில் அந்த குழம்பு ஊற்றிக்கலாம். கிரேவி, பட்டாணி கிரேவி சொல்லுங்களா, எப்படி இருக்குது பாருங்கள். கடையில் இருக்க மாதிரி நல்லா வாசனை நல்லா வருது, கடையில் வாங்குற மாதிரி. இந்த பட்டாணியோடு எடுத்து ஊற்றணும். அது அப்போ தான் நல்லா சாப்பிடும்போது அந்த பட்டாணி வாயில் தட்டு மூடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்பு ஊற்றிட்டு கார்ன் சிப்ஸ், அது மேலே கொஞ்சம் கார்ன் சிப்ஸ் போட்டுக்கலாம். கார்ன் சிப்ஸு, வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் போட்டுக்கலாம். கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை மேலே போட்டுக்கலாம். வெளிச்சம் விட்டு கொத்தமல்லி தழை, ஓம்படி போட்டலாம் பாருங்கள், ஓம்படி அதுவும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், மசாலா பூரி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லை குழம்பு கடையில் வாங்குற மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவே வாசனையாகவே இருக்குது. அவ்வளோதான், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பானிபூரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ரமேஷ் டீ சாப்பிட்டு ஓடியா. ரமேஷ் டீ எல்லாம் டேஸ்ட்டு பண்ணுவாங்க, நல்லா எல்லாத்துலேயும் என்ன குறை இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க ரமேஷ் டீ. கொத்தமல்லி தழை வேண்டாமா உங்களுக்கு? உங்களுக்கு எதுவும் இருக்கக்கூடாது. ஆனியன் வேண்டாம். எப்படி இருக்கு அங்கே சொல்லு, வீடியோவில் சொல்லு. இப்படி வா, என் பின்னாடி வா, அப்படியே பக்கத்தில் வா. எப்படி இருக்கு? டேஸ்ட்டாக இருக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு மாதிரி சாயந்தர நேரத்தில் செஞ்சு கொடுக்கலாம். கடையில் போய் வாங்குறத விட நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் ஆள் வரும், ஆள் எடுத்துங்க. தேங்க்யூ.